ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே போதகர்களுக்கும் விசுவாச மக்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சத்திய விடுதலையாக்கும் ஊழியத்தின் சார்பாகவும் மற்ற இணைய போதகர்கள் இணைந்து ஆலோசனை பண்ணி கிறிஸ்துவ குடும்பங்களில் நடைபெறாமல் இருக்கிற காலதாமதமாகி கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து ஒரு நல்ல திட்டம் வைத்து ஒரு மணமக்களுக்கான முகாம் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த அநேக குடும்பங்களில் பிள்ளைகளுடைய வாழ்க்கை காலங்கள் நீட்டித்து கொண்டே போகிறது, வயது போய்கொண்டே இருக்கிறது. அது அதன் காலத்தில் அது நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. காலத்தில் செய்ய முடியாத காரியங்கள் நேர்த்தியாய் இருக்கும் என்று நாம் எதிர்பார்ப்பது தவறு இல்லையா? ஆகவே அந்தந்த காலத்தில் செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஏக்கமும் ஒரு பாரமும் எங்களுக்கும் எங்கள் குழுவுக்கும் இருந்தபடினாலே இந்த காலத்தில் அது சீக்கிரமாக இதை செய்துவிட வேண்டும் என்கிற நோக்கத்தில் தஞ்சையில் உள்ள WME திருச்சபையில் இந்த திருமண முகாம் மணமக்களுடைய முகாம் நடைபெற இருக்கிறது. மார்ச் 16ஆம் தேதி இவற்றை புதன்கிழமை நடைபெற இருக்கிறது. இதற்கான தகவலை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் நாங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோம். நீங்கள் தொடர்பு கொள்வதற்கான எண் மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதிலே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இதில் அனுப்ப வேண்டிய விதம் எப்படி என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய பயோடேட்டாவை கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற 3 வாட்ஸ்அப் எண்ணுக்களை அனுப்பி வைக்க வேண்டும். அதற்கு முன்பதாக நீங்கள் மேலே தொடர்பு கொண்டு பேசுகிற பொழுதே நீங்கள் எத்தனை பேர் வருகிறீர்கள் என்றும் அதற்கான பதிவு கட்டணத்தை நீங்கள் கூகுள் பேலேயே அந்த ஸ்கேனர்லேயே அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் 1, 2, 3 பேர் வந்தாலும் அதற்கான கட்டணம் ஒரு நபருக்கு 100 ரூபாய் என்கிற விதத்தில், நீங்கள் 3 பேர் வந்தால் அது 300 ரூபாய் என்கிற விதத்தில் நீங்கள் அனுப்பி தர வேண்டும். ஏனென்றால் இது உணவுக்காகவும் மற்ற காரியங்களுக்காகவுமே செலவு செய்யப்படுகிற தொகை. ஆகையினாலே இது முழுக்க முழுக்க உங்களுடைய நலனுக்காகவும் விசுவாச மக்களின் பாரங்களையும் போதகருடைய பாரங்களையும் சுமந்து இந்த முகாம் நடைபெற இருக்கிறதுனால நீங்கள் அனைத்து கிறிஸ்தவர்களுக்கு ஒத்துழைப்பு தந்து அனைத்து பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கும் ஆதரவாக வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேறு எதுவும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் கீழே கொடுக்கப்படுகிறதான எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசலாம். ஒருவேளை பணம் அனுப்பி வர முடியாத நபராக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் தகவலை நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால், அந்த முகாமில் எப்படி நடக்க இருக்கிறது, அந்த முகாமில் உங்களுக்கான பயோடேட்டாவை நாங்கள் கலெக்ட் செய்திருக்கிறதை ப்ரொஜெக்டர் மூலம் நாங்கள் டிஸ்பிளே பண்ணுவோம். நீங்கள் அமர்ந்து உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு பொருந்துகிற வரனை நீங்களே குறித்து கொண்டு ஒருவருக்கு ஒரு நேராக தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். கான்டாக்ட் நம்பர் நேரடியானது. இதில் எங்களுடைய குறுக்கீடோ தலையீடோ இருக்காது. எல்லா தகவலையும் ஒன்று சேர்த்து மக்களையும் ஒன்று சேர்த்து சீக்கிரத்தில் இந்த காரியங்கள் நன்மையாய் முடிவதற்கான ஒரு ஏற்பாடு தான் இவை. அதனுடைய வர முடியாத சூழல் இருக்குமானால் அடுத்த நாள் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு பொருந்துகிற பயோடேட்டாக்களை நாங்கள் அனுப்பி வைத்து விடுவோம். அதனால நீங்கள் அனுப்புகிற தொகைக்கு சேதமில்லாமல் நாங்கள் பார்த்துக்கொள்வோம். சந்தோஷமாக இணைந்து செயல்படுவோம். நீங்கள் இதை மற்றவர்களுக்கு செய்தியை மற்றவர் ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். நீங்களும் ஒத்துழைப்பு தாருங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாம்